காட்டு மாடு நிறையா இருக்குது. ஸோ இப்போ போகிறதுக்கு வழி இல்லை. ஆனால் இந்த இடம் உண்மையாகவே செம்ம ரிச்சான ஒரு இடங்க. நம்ம சப்ஸ்கிரைபரும் ஒருத்தர் வந்திருக்காரு, அவருக்கு தான் இன்றைக்கி பர்த்டேவாக நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, நேம் மகேஸ்வர் தான். மகேஸ்வர் அண்ணனுக்கு சப்ஸ்கிரைப் மறக்காமல் ஜாலியாக வாங்க. கேத்ரின் ஃபால்ஸு நல்லா சேஃப்டியாக என்ஜாய் பண்ணுங்க. வணக்கம் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம நீலகிரி மலையில் காட்டுக்கு நடுவில் இருக்கிற ஒரு அழகான அருவியை பார்க்க போகிறோம். கேத்தரின் ஃபால்ஸ் அப்படின்றது தான் இந்த அருவியோட பெயர். இந்த அருவி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேட்டுப்பாளையத்துலேருந்து கோத்தகிரி வழியாக ஊட்டி போகிற வழியில் இந்த அருவி இருக்குது. கோத்தகிரி பக்கத்தில் தான் இருக்குது. நம்ம மேட்டுப்பாளையத்துலேருந்து கோத்தகிரிக்கு போகிற வழியில் கோத்தகிரிக்கு முன்னாடியே அரவேணு அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் வந்து நம்ம லெஃப்ட் எடுக்கணும். போகிற வழியில் கேத்தரின் ஃபால்ஸுக்கு போகிறதுக்கான வழி அப்படின்ற போர்டு வச்சுருப்பாங்க. இருந்தாலும் நம்ம மேப் லொக்கேஷனை வச்சு தான் கரெக்டாக போக முடியும். அந்த அரவேணு ஊர்லேருந்து கேத்தரின் ஃபால்ஸுக்கு போகிற வழி பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். சின்ன ரோடாக தான் இருக்கும். நிறைய கிராமங்களை நம்ம கடந்து போவோம். அவ்வளவு அழகாக இருக்கும் அந்த இடம் பார்க்கறதுக்கு. சாலைகள்லாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு டவுனாக போகும், திடீர்னு அப்பாக போகும். அந்த மாதிரி நாங்கள் போயிட்டு இருக்கப்ப பார்த்த ஒரு அழகான இடம் தான் இந்த இடம். உண்மையாகவே இந்த இடம் வந்து யாராக இருந்தாலும் அவங்க மனசை வந்து கண்டிப்பாக கொள்ளை அடிச்சிடும். அவ்வளவு சீனரியாக இருந்தது. அதுவும் இந்த பிங்க் எல்லோ பூச்செடி எல்லா இடத்துலையும் பூத்து அழகாக இருக்குது. இந்த பூச்செடியோட பேர் தான் மறந்து போச்சு. சென்னையில் இதெல்லாம் இப்போ பார்க்குறதே பெரிய விஷயம். மேகங்கள் சூழ்ந்த மலை, வனப்பகுதி, தேயிலை தோட்டம், மரங்கள் அப்படின்னு இந்த இடத்தோட அழகை வார்த்தைகளால் சொல்லவே முடியாது. அதே மாதிரி அழகான மலை கிராமங்கள், பழமையான வீடுகள், இதெல்லாம் ரசிச்சுக்கிட்டே கேத்தரின் ஃபால்ஸ் இருக்கிற இடத்துக்கிட்ட வந்துட்டோம். அரவேணு கிராமத்துலேருந்து நம்ம 5 கிலோமீட்டர் தள்ளி வந்தோன்னே இந்த கேத்தரின் ஃபால்ஸ் கிட்ட வந்துடலாம். இங்கே வந்து கேத்தரின் ஃபால்ஸ் அப்படின்னு போர்டெல்லாம் வச்சிருப்பாங்க. ஆனால் இங்கே வந்த பிறகு ஒரு பெரிய பல்ப் தான் நம்மளுக்காக காத்திருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நம்ம வண்டியெல்லாம் பார்க் பண்ணிட்டு இறங்கி போய் பார்த்தோம்னா இங்கே வந்து ஃபால்ஸ்லாம் எதுவும் கிடையாது. வெறும் வியூ பாயிண்ட் மட்டும்தான் இருக்குது. அரசு மற்றும் வனத்துறை சார்பாக இந்த வியூ பாயிண்ட்டை நம்ம பார்க்கறதுக்கு மட்டும்தான் முறையான அனுமதி இருக்குது. காட்டுக்கு நடுவில் இருக்கிற கேத்தரின் அருவியை நம்ம போய் பார்க்கணுன்னா கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து தான் போகணும். அதுக்கு வந்து வனத்துறை சார்பாக எந்த அனுமதியும் கிடையாது. நம்மளோட ஓன் ரிஸ்கில் தான் நம்ம அங்கே போகணும். அந்த அருவிக்கு நம்ம எப்படி போகணும் அப்படின்ற டீட்டெயிலாக பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வியூ பாயிண்ட்டில் என்ன இருக்குது அப்படின்றத போய் பார்த்துட்டு வந்துடுவோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் வியூ பாயிண்ட். ஒரு பெரிய பள்ளத்தாக்கு, கொலைகார பள்ளத்தாக்கு அப்படின்னு சொல்லலாம். அவ்வளவு ஆபத்தான ஒரு இடம். ஆனால் அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த கம்பியெல்லாம் தாண்டி அங்கே போய் பசங்களாம் நிற்கிறாங்க. பார்க்கறதுக்கே நம்மளுக்கே கை காலெலாம் நடுங்குது. நீங்கள் இந்த இடத்துக்கு போனீங்கன்னா தயவு செஞ்சு இந்த கம்பியெல்லாம் பிச்சுக்கிட்டு அந்த பக்கம்லாம் போயெல்லாம் பார்க்காதீங்க. அதெல்லாம் ரொம்ப ஆபத்தான விஷயம். இந்த வியூ பாயிண்ட்லேருந்து நம்ம வெறும் தண்ணி சத்தத்தை மட்டும்தான் கேட்க முடியும். ஃபால்ஸை வந்து பார்க்க முடியாது. ஃபால்ஸுக்கு எப்படி போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிற கிராமங்கள் வழியாக, அதுக்கப்புறம் ப்ரைவேட் ஏரியாவை தாண்டி ஃபாரஸ்ட் ஏரியாக்குள்ளே போனோம்னா ஒரு 2 கிலோமீட்டரில் அந்த ஃபால்ஸ் கிட்ட போகலாம். இது யாரெல்லாம் போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரெண்ட்ஸோட போகிறவங்க போகலாம். ஃபேமிலியோட, குழந்தைங்களோட போகிறவங்களாம் அங்கே போக முடியாது. ரொம்பவே ஆபத்தான ஒரு பகுதி. இப்போ நம்ம தேயிலை தோட்டம், கிராமம் இதெல்லாம் கடந்து கேத்தரின் ஃபால்ஸ் இருக்கிற இடத்துக்கிட்ட வந்துட்டோம். இதுவும் வந்து ஒரு ப்ரைவேட் ஏரியா தான். இந்த தேயிலை தோட்டத்துக்கு நடுவில் இருக்கிற இந்த வீட்டுக்கு பின்னாடி பக்கம் அப்படியே போனோம்னா ஃபால்ஸை வந்து நம்ம பார்க்கலாம். ஒரு பள்ளத்தாக்கில் நம்ம இறங்கி போனோம். இங்கே தான் நாங்கள் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா காட்டு மாடு நிறைய இருந்தது. காட்டு மாடுகளை பார்த்தோன்னா நாங்கள் அப்படியே நின்னோம். அந்த பக்கம் வந்து ஃபால்ஸில் குளிச்சுட்டு வரவங்களும் அந்த பக்கம் அப்படியே நின்றுட்டாங்க. நாங்களும் இந்த பக்கம் அப்படியே நின்றுட்டோம். அதுக்கப்புறம் இந்த மாடுகள்லாம் போகிற வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணோம். அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து அந்த பக்கமாக போயிடுச்சு. அதுங்க போன பிறகு நாங்கள் அப்படியே இறங்கி போனோம். இதெல்லாம் நடக்கவே முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே செம்மண் மாதிரி இருக்குது. ஒரு வழியாக நம்ம கிராமங்கள், தேயிலை தோட்டம், காடு இதெல்லாம் தாண்டி கேத்தரின் ஃபால்ஸ் கிட்ட வந்துட்டோம். இதுதான் கேத்தரின் அருவியோடைய மேல் பகுதி. தப்பி தவறி கூட இங்கே மேல் பகுதியில் அருவியில் வந்து காலை வச்சிடாதீங்க. ஃபுல்லாகவே வந்து வழுக்கிற மாதிரியான பாசை இருக்குது. கீழே விழுந்தீங்கன்னா நேராக அந்த பக்கம் போய் பள்ளத்தில் விழுந்துருவீங்க. தயவு செஞ்சு ஃபோட்டோ எடுக்கிறேன், செல்ஃபி எடுக்கிறேன் அப்படின்னு அருவியோட மேல் பகுதியில் எதுவும் பண்ணாதீங்க. இந்த அருவிக்கு இடது பக்கமாக பயங்கர சரிவில் நம்ம இறங்கி போனால் தான் கீழே வந்து அருவியில் போய் குளிக்க முடியும். இந்த பாறை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே டவுனாக இருக்குது. ரொம்ப வழுக்கிற மாதிரி இருக்குது. நம்ம கண்டிப்பாக இதில் வந்து உட்காந்து தான் ஏற முடியும். ஏறுறப்ப பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கை கொடுத்தா மட்டும்தான் நம்மளால் மேலே ஏறி வர முடியும். கீழே இறங்கினோடனே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் வந்து அருவியோட சூப்பரான ஒரு வியூவை நம்ம பார்க்கலாம். அதோட முடிஞ்சிருதில்ல, அதுக்கப்புறம் ஒரு புதருக்குள்ளெல்லாம் பூந்து அந்த பக்கம் ஒரு சின்ன ஒரு குட்டை மாதிரி தண்ணி இருக்கும். அதுக்குள்ளே இறங்கி அந்த பக்கம் போனால் தான் அருவியில் போய் குளிக்கலாம். இங்கே வந்து ஆளெல்லாம் கிடையாது.
கிடையாதுங்க. அருவிக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா, இடுப்பளவு தான் தண்ணி. ரொம்ப ஜாலியாவே குளிக்கலாம். அருவிக்கிட்ட ஆழம் அப்படின்ற ஆபத்து கிடையாது. ஆனா ரொம்பவே கூர்மையான பாறைகள்லாம் இங்க நெறைய இருக்கு. அது ரொம்பவே ஆபத்தான ஒரு விஷயம் தான். அருவிக்கிட்ட போறதுக்காக நம்ம இடது பக்கம் பார்த்தீங்கன்னா, ஒரு குகை மாரி இருக்கு. அதுக்குள்ள பூந்து தான் போணும். இது பார்த்தா மேல ஃபுல்லா சுத்தி பார்த்தீங்கன்னா, அப்படியே கொடி, அதுக்கப்புறம் பாறை இதெல்லாம் இருக்கு. இங்க நெறைய ஆள் நடமாட்டம்லாம் இருக்கிறதுனால நம்மளால தைரியமா வர முடியுது. இதுவே வந்து யாருமே இல்லாத டைம்ல நம்ம தனியாலாம் வந்தோம்னா கண்டிப்பா பயமா தான் இருக்கும் இந்த இடம். அதுக்கப்புறம் இங்க ஒரு ஹேப்பியான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தரை நான் இங்க பார்த்தேன். அவர் வந்து இங்க கோயம்புத்தூர்ல காலேஜ்ல படிச்சுட்டு இருக்கிறாரு. இங்க வந்து ஃப்ரெண்ட்ஸோட வந்திருக்காங்க. அவருக்கு வந்து பர்த்டே அப்படின்றதுனால இங்க வந்து கேக் வெட்டி அவங்க வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. நம்ம இவ்வளோ தூரம் வந்தும் நம்மள தெரிஞ்ச நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் இங்க இருக்கிறாங்க அப்படின்றது ரொம்பவே சந்தோஷமான ஒரு விஷயமா இருந்தது எனக்கு. இப்போலாம் நெறைய இடங்கள்ல நெறைய சப்ஸ்கிரைபரை நான் மீட் பண்றேன். அது வந்து உண்மையாவே ஒரு ஹேப்பியான மூமெண்ட்டா தான் இருக்கு. நெறைய பேர் பார்த்து கேட்பாங்க. நீங்க வந்து மை சுற்றுலா சரவணன் தானே அப்படின்னு கேட்பாங்க. அது வந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்கும் எனக்கு. அந்த மாரி தான் இன்னைக்கும் வந்து எண்டுல வந்து ரொம்பவே சந்தோஷமா இருந்தது. இந்த செடி கொடியெல்லாம் தாண்டி இப்ப நம்ம கேத்தரின் அருவி கிட்ட வந்தாச்சு. இதுதான் கேத்தரின் அருவியோடைய முழு தோற்றம். ரொம்பவே அழகா இருக்கு. வழியில் நீங்களே பார்த்துருப்பீங்க, அந்த காட்டு மாடு இதெல்லாம் பார்த்து வந்தோம். பசங்களாம் இங்கே நிறைய பேர் வந்திருக்காங்க. நம்ம சப்ஸ்கிரைபரும் ஒருத்தர் வந்திருக்காரு. அவருக்கு தான் இன்னைக்கு பர்த்டேவா நம்ம பார்க்க போகிறோம். ஹாய் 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 ஹாய். நேம் மகேஸ்வர்ண்ணா. மகேஷ் சப்ஸ்கிரைபர் இவர். சென்னையில் மதுரையா? ஆமாண்ணா. ஓகே. அண்ணனுக்கு சப்ஸ்கிரைப் மறக்காமல் ஜாலியாக வாங்க. கேத்ரின் ஃபால்ஸு நல்லா சேஃப்டியாக என்ஜாய் பண்ணுங்க. இன்றைக்கி தான் நாங்கள் வந்திருக்கோம். நல்லா என்ஜாய் பண்ணிட்டோம். அதெல்லாம் பார்த்தோம். ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அழகான கேத்தரின் ஃபால்ஸை பார்த்தாச்சு. அதே மாதிரி சப்ஸ்கிரைபர் ஒருத்தரையும் மீட் பண்ணியாச்சு. மகேஷ் பார்த்தீங்கன்னா மதுரைக்காரரு. இங்கே வந்து கோயம்புத்தூரில் படிச்சுட்டு இருக்கிறாரு. மதுரைக்காரங்க அப்படின்னாவே ரொம்பவே பாசக்காரங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி தான் மகேஷும் என்னோட ஃபோன் நம்பர்லாம் வாங்கி வச்சுக்கிட்டாரு. மதுரைக்கு வந்தால் கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொன்னார். கண்டிப்பாக மகேஷ் மதுரைக்கு வரப்போ உங்களை வந்து மீட் பண்ணுறேன். கேத்தரின் ஃபால்ஸை பார்த்துட்டு அடுத்ததாக நீலகிரி மலையில் இன்னும் 2 இடங்களை நாங்கள் பார்த்தோம். அது என்ன அப்படின்றத அடுத்து வர வீடியோவில் தொடர்ந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.